ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்வீட் அம்மு சேனல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளிர்காலம் வந்தாவே வறட்டு இருமல் வரும். இந்த பனிக்காலம் வந்தாவே குழந்தைங்களுக்கு வறட்டு இருமல் வரும். இப்போ என்னோட பையனுக்கு அந்த வறட்டு இருமல் தான் வந்திருக்கு. அதுக்கான வைத்தியம் என்னன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என் பின்னாடி இருக்கிறது என்னன்னு உங்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஆமாங்க, வெத்தலை கொடி பார்த்தீங்களா? வெத்தலை கொடி தான் நல்லா படர்ந்துருக்கு. இப்போ இதிலேருந்து ஒரு வெத்தலையை நம்ம எடுக்க போகிறோம். ஒரு நல்ல வெத்தலையாக பார்த்து இப்போ நம்ம எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்படி இருங்க பாருங்கள், வெத்தலையெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுலேருந்து ஒரு நல்ல வெத்தலையை நம்ம எடுத்துக்கலாம். இப்போது இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது. இந்த வெத்தலையை நம்ம கிள்ளிக்கலாம். எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், ஒரு வெத்தலை ஒன்று எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வச்சு தான் இதில் தான் நம்ம வைத்தியம் எப்படி செய்யலான்னு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வெத்தலையை சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஓமம் வைக்குது இல்லையா கடையில், அந்த ஓமம் தான் ஒரு அரை ஸ்பூன் வர மாதிரி, ரொம்பலாம் தேவையில்லை. ஒரு அரை ஸ்பூன் ஓமம் தான் சேர்த்துருக்கேன். தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்கேன். இது கூட அடுத்து என்ன சேர்க்க போகிறோன்னா, ஹனி சேர்க்க போகிறோம், தேன் சேர்க்க போகிறோம். தேன் ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது. அதுவும் ஒரு அரை ஸ்பூன். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துப்போம். அவ்வளோதாங்க. ஒரு அரை ஸ்பூன் தேனும் அந்த ஓமமும் நம்ம சேர்த்துருக்கோம். இதை இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அப்படியே மடிச்சுக்கலாம். மடிச்சுக்கிட்டு இதை அப்படியே பையனுக்கு கொடுத்துட வேண்டியது தான். ஒரு நிமிஷம் இருங்க. இவன் தான் என் பையன், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். இவனுக்கு தான் வறட்டு இருமல் இருக்குது. வாய்த்தர முனீஷ். இப்போ இதை அப்படியே மென்று சாப்பிட்ற வேண்டியது தான். நல்லா கடித்து மென்று சாப்பிடு. ஃபுல்லாக மென்று சாப்பிட்டுடு. இப்படி சாப்பிட்றதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, வறட்டு இருமல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இருமல் இதுக்கு மேலே வரவே வராது. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பாட்டி சொன்ன வைத்தியம். நான் ட்ரை பண்ணிவிட்டேன். கண்டிப்பாக இது சக்ஸஸ் ஆகும். உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு இந்த பனிக்காலத்தில் யாருக்காவது இந்த மாதிரி வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக கிளியர் ஆகிடும். பாய் சொல்ல மனிஷ். பாய்.